மோட்ச பயணம் இன்று. இன்றைய தியானத்தின் தலைப்பு இரத்தத்தின் வல்லமை. நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க, அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ரோமர் 5:9. 16ஆம் நூற்றாண்டில் கிறிஸ்தவ சமுதாயத்தில் பெரிய புரட்சியை ஏற்படுத்தியவர் மார்ட்டின் லூத்தர் என்ற தேவ மனிதர். இவர் புராட்டஸ்டன்ட் திருச்சபையின் தந்தை எனவும் சீர்திருத்தவாதி எனவும் அழைக்கப்பட்டார். சபையில் காணப்பட்ட பாவ மன்னிப்பு சீட்டையும் சிலை வணக்கத்தையும் இவர் தைரியமாய் எதிர்த்தார். ஒரு நாள் அவரது வீட்டில் நாற்காலியில் அமர்ந்து எழுதி கொண்டிருந்த வேளையில் பிசாசு தத்ரூபமாய் வந்து நின்று, "நீ என்ன பெரிய புரட்சி செய்துவிடப் போகிறாயா? உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? அன்று அப்படி தவறு செய்தாய், இன்னொரு நாள் இப்படி ஒரு பாவத்தில் விழுந்தாய்" என்று செய்த தவறுகளை பட்டியலிட்டான். இவை அனைத்தையும் லூத்தர் மேஜையிலுள்ள பேப்பரில் எழுதினார். சாத்தான் அந்த லிஸ்டை காட்டி, "இவ்வளவு பாவத்தை செய்த நீ இயேசுவுக்காய் எப்படி வாழ முடியும்? அவருடைய சபையின் பரிசுத்தத்திற்காக நீ எப்படி போராட முடியும்? எல்லாம் வீண்" என அவன் கொக்கரித்துக் கொண்டிருக்கையில் லூத்தர் தன் அருகில் இருந்த சிவப்பு மை புட்டியை எடுத்து கருப்பு மையினால் எழுதப்பட்ட பாவத்தின் மீது ஊற்றிவிட்டு, சாத்தானிடம், "இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி என்னை சுத்திகரித்தது" என்று விசுவாசத்தோடு கூறினார். அந்த நொடியே சாத்தான் ஓடிவிட்டான். இன்றும் அவர் வசித்த இல்லத்தில் உள்ள சிவப்பு மையின் அடையாளங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. நாம் செய்யும் அனைத்து அட்டூழியத்தையும் அக்கிரமத்தையும் அறிந்தவர்கள் 3 பேர். ஒன்று ஆண்டவர், அடுத்தது நாம், மற்றது பிசாசு. நாம் பாவம் செய்யும்போது பிசாசிற்கு கொண்டாட்டம், பின் அதை காட்டி நம்மை குற்ற உணர்வுக்குள்ளாய் மூழ்கடிப்பது அவனது பின்தொடர் பணி. "நீ பாவி, உன்னால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீ வாழ்வதே வீண்" என்றெல்லாம் பலவாறாக பேசி தேவ அன்பையும் அவர் இரத்தத்தின் வல்லமையையும் நாம் எண்ணி பார்க்க விடாமல் நம்மை குற்றப்படுத்துவான். நீங்கள் சோர்ந்து முடங்கி விடாதீர்கள். உண்மை என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எப்பேற்பட்ட பாவத்தையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். உங்கள் பாவத்திற்காகத்தான் இயேசு சிலுவையில் தம் பரிசுத்த இரத்தத்தை சிந்தியிருக்கிறார். உங்கள் பாவங்களை அது கழுவி பரிசுத்தப்படுத்தும். உங்களை பரிசுத்தப்படுத்தி பலப்படுத்தி பாதுகாக்கும். ஆம், இயேசுவின் இரத்தத்தில் நீங்கள் ஜெயமிடுங்கள். உங்கள் கடந்த காலம் அவர் இரத்தத்தால் கழுவப்படட்டும். உங்கள் நிகழ்காலம் அவருடைய கிருபையால் மூடப்படட்டும். உங்கள் எதிர்காலம் அவர் மேல் வைக்கும் நம்பிக்கையால் நிரப்பப்படட்டும். இன்றைய நாளுக்கான ஜெபக்குறிப்பு. நமது முழுநேர மிஷனரிகளை தேவன் ஊழியத்தில் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்த பாதுகாக்க நாம் ஜெபிப்போமா?